හරි දැන් බලමු මේ වීඩියෝ වල අපි බලමු අර එනටියෝමස් සහ ඩේස්ටියෝමස් එනටියෝමස් සහ ඩේස්ටියෝමස් බලමු හරි මේ දෙකම කන්ෆිග්‍රේෂනල් රයිසෝමස් කියලා කියනවා configurational isomers හරි මේ අතුල තමයි තියෙන්නේ දෙකක් enantiomers සහ dysiomers හරි enantiomers කියන්නේ විශේෂ ලක්ෂණ කියන්නේ අර ඓසෝමස් ලක්ෂණ ඔක්කොම එනටියෝමස් සහ ඩයසියෝමස් තියෙනවා නමුත් විශේෂ ලක්ෂණ කියනවා different from differ to the rotation rotating the plan polarized light only එහෙනම් මේ අපි අර සාරාංශ විදිහට කියන්න පුළුවන් අර optical active කියලා කියනවා පස්සේ මම උදාහරණයක කියනකොට ඔයාලට ඕගලන්ට දෙන්නවා නමුත් අර dysiomers කියන්නේ dysiomers මේ ලක්ෂණ පෙන්වුව නැහැ It does not rotating the plan polarized light. Enang optical inactive kila kino. Optical inactive kila kino. මේ ඩයස්ටියෝමස් සමහර අපි කලින් වීඩියෝ වල ඔයගලන්ට බලන්න පුළුවන් අර මොනවද configurational isomers සහ තව isomers වර්ගය තියෙනවා conformational isomers කියලා ඒක conformational isomers තුල තමයි අපි කියන්නේ අර geometrical isomers කියලා කියනවා. ඒක මේ වචනේ ප්‍රසිද්ධියක් අඩු. නමුත් මේ වචනේ පාවිච්චි කරනවා තාම අර මේ මේ තියෙන්නේ අර geometrical isomers. ඒක geometrical isomers කියන්නේ දෙකක් තියෙනවා. එක cis එකයි තව අපි කියන්නේ trans එකයි. කලින් වීඩියෝ වල ඔයගලන්ට cis trans මේ විදිහ මොනවද කියලා බලන්න පුළුවන්. එහෙනම් අර ඩයසියෝමස් කියන්නේ මේ විදිහ අර සිස් එක ට්‍රාන්ස් මයිසෝමස් මේ ඩයසියෝමස් කියලා කියන පුළුවන්. හරි. දැන් උදාහරණයක් බලමු. හරි. එනටියෝමස් කියන්නේ කොහමද එනවා කියලා බලමු. හරි උදාහරණේ මේ විදිහ එක ස්ට්‍රක්චර් එකක් තියනවා කියලා බලමු. CH2OH තව ඒක ඩවුන්ලෝඩ් මෙතන ඒක ක්වෙස්චන්ස් එකක් ආපු ස්ට්‍රක්චර් තමයි මම අතන උදාහරණ විදිහට මම ලියනවා CH2OH මම හිතන්නේ 2014 16 ඒ කාලය තුල ආපු මේ ප්‍රශ්න එකක් තමයි මෙහි CH2OH එහෙනම් මෙතන OH එක තියෙනවා අනිත්තක CH2OH මෙතන කෙලින්ම බලන්න පුළුවන් අර මේ විදිහේ මේ අර මිරර් එකක් තිබ්බා නම් හරිද මේ විදිහේ මෙතන මිරර් එකක් තිබ්බා නම් අර මිරර් ඉමේජ් තමයි මේ ස්ට්‍රක්චර්ට මිරර් ඉමේජ් තමයි මේමයි එහෙනම් කෙලින්ම අපි කියන්න පුළුවන් මේ දෙන්නම එනටියෝමස් කියලා කියන්න පුළුවන් හරිද අනිත්තර තව උදාහරණයක් එනටියෝමස් බලමු. එහෙනම් අපිට මේ විදියට ස්ට්‍රක්චර්
මේයුත් අර මේ අවුරුදු ආපු ක්වෙස්චන් තමයි අර මේ ස්ට්‍රක්චර් දෙකම අපිට දීලා තියෙනවා අර මොනවද ඓසෝමර්ස් කියලා අපි හොයාගන්න ඕන එහෙනම් මෙතන OH එකක් තියෙනවා අර මෙතන OH එකක් තියෙනවා මෙතනුත් තියෙනවා හරි දැන් කෙලීම බලනවා නම් මේ විදිය මිරර් ප්ලෑන් විදියට දීලා අපිට හොයාගන්න පුළුවන් මිරර් ප්ලෑන් විදියට එහෙනම් මෙතන මිරර් එකක් දාලා බලවා නම් දෙකම එක වාගේ අර මේ ස්ට්‍රක්චර්ට ඉමේජ් තමයි මේමයි මේ ස්ට්‍රක්චර්ට ඉමේජ් තමයි මේමයි එහෙම ආවා නම් අපි කෙලින්ම එනටියෝමස් කියලා කියන්න පුළුවන් කියලා කියන්න පුළුවන් හරිද හරි ඊට අමතරව ඩයස්ටියෝමස් සම්බන්ධයෙන් පොඩි උදාහරණයක් බලමු ඩයස්ටියෝමස් එහෙනම් එක්සැම්පල් වෙන වෙන ස්ට්‍රක්චර් දෙනවා දැන් අර එක්සම් ප්‍රශ්න ටිකක් බලනවා ඒ වෙලාවේදී අපි මම පොඩ්ඩක් ඉහළ මින් පැහැදිලි කියන්නම් අර දැන් අපිට තියෙන්නේ මේ වාගේ තියෙන අර ස්ට්‍රක්චර් ඒක එක්සම් වල ආපු තමයි මේමයි හරි දැන් තියෙන්නේ මෙතන ME මීතේල් එකයි මෙතනුත් තියෙනවා මීතේල් එකයි අර මෙතනුත් තියෙනවා මීතේල් එකයි හරි අනිත් එක මේ අර මේ පැත්තට මීතේල් එකයි තියෙනවා තව මෙතන තියෙනවා මීතේල් එකයි තව ස්ට්‍රක්චර් එකක් මෙතන මීතේල් එකයි දෙන්නව මොනවද කියලා අපි මේ ඓසෝමර්ස් හොයා ගන්න ඕන අර මේ විදිය ආවා නම් අපි පොඩ්ඩක් හිතන්න ඕන මෙතන සිස් ට්‍රාන්ස් විතරයි තමයි මෙතන බලන්න ඕන කියලා. නැංග තව වීඩියෝ එකක් තියෙනවා ඔයගලන්ට ගිහිල්ලා කොහොමද මේ සිස් එකේ ට්‍රාන්ස් එකේ මේ පෙන්වන්න පුළුවන් කියලා මේ ඔයා දැනගන්න පුළුවන් අර අර වීඩියෝ එකේ බලනවා නම් හරි. නමුත් මං කියන්න මෙතන මෙතන බලමු අර සිස් ට්‍රාන්ස් කොහොමද බලනකොට මේ අර මේ උඩ තියෙන ඇක්සියල් පොසිෂන් එක කියලා කියනවා පල්ලෙයා මේ විදිය පල්ලෙයා තියෙන්නේ ඉක්විටෝරියල් පොසිෂන් විදියට කියනවා හරිනේ හරි මේමයි මෙතන ඉක්විටෝරියල් එකේ තියෙන්නේ හයිඩ්‍රජන් මෙතනොත් තියෙනවා හයිඩ්‍රජන් මෙතනොත් තියෙනවා හයිඩ්‍රජන් මේ මෙතන බලන්න ඕන නම්බර් එක දාන්න ඕන පළවෙනි එකේ කාබන්ට නම්බර් එක දාන්න ඉක්මනින්ම අපි කොයා ගන්න ලීසි බලන්න මේ අර මේ මේ අර අපි සෝඩි වාගේ අද ඒ ඒ ඒ ඒ ඒක සෝඩි වාගේ අපි බලන්නත් ඕන 1යි 6යි හරිද 1 කාබන් තුත් 6 කාබන් අපි බලනවා පළවෙනි එක 1 කාබන් 6යි 6 කාබන්ට මේ අර ME ට උඩ තියෙන මීතේල් ගෲප්ට උඩ තියෙනවා හයිඩ්‍රජන් හරිද මෙතන බලන්න හයිඩ්‍රජන් මෙතන හයිඩ්‍රජන් උඩ තියෙන මීතේල් එහෙනම් ඒ දෙන්නම වෙනස් වෙලා තියෙනවා ඒක එකපැත්තට නැහැ ඒ හේතුවෙන් මේම දෙකම මොනවද අර ජියෝමෙට්‍රිකල් ඓසෝමර්ස්ට ට්‍රාන්ස් විදියට තියෙනවා මොනවද ට්‍රාන්ස් විදියට තියෙනවා තව අනිත් එක 1යි අනිත් එක 4යි 1යි 4යි බලනවා 1යි 4යි බලනවා නම් මේක බලන හයිඩ්‍රසෙන්ට පල්ලෙයා තියෙනවා හරිද හයිඩ්‍රනස්ට උඩ තියෙනවා එහෙමනම් ඒක වෙනස් වෙලා තියෙනවා එහෙනම් උඩ පල්ලෙයා තියෙනවා එහෙනම් උඩට උඩ මේ මොනවද මේ ME උඩට තියෙනවා මේ පල්ලෙයා තියෙනවා නම් මේ විදිහට හයිඩ්‍රජන්ට ආපෝ පල්ලෙයා තිබ්බොත් ඒක සිස් එක කියනවා ඒක මාරු වෙලා තියෙන හේතුවෙන් මේම ට්‍රාන්ස් ආපෝ බලන්න මේම දෙකක් බැලුවා ඊට අමතර මේම දෙන්නම බලමු 4 and 6 එක බලමු හයිඩ්‍රජන්ට උඩ තියෙන්නේ ME හයිඩ්‍රජන්ට උඩ තියෙන්නේ ME එහෙනම් මේ දෙන්නම සිස් එක තියෙනවා හරි මෙතන මේ විදිය තිබ්බා නම් අපි කියන්නත් පුළුවන් අර එනටියෝමස් කියලා මේ මොනකර වෙනස් වුණා නම් අපි ඩයසියෝමස් තමයි කියන්න තෝරන එහෙනම් මෙතන ඒකයි ඒක මේ මේ එකයි තමයි මේකයි 2යි 3යි 4යි 5යි 6යි හරි
දෙන් මේ එන ඇක්සියල් පොයින්ට් එක තමයි හයිඩ්‍රජන් තියෙන්නේ මෙතන හරි මෙතන තියෙනවා නම් මේ පැත්තට තියෙනවා එහෙමනම් මෙතන හයිඩ්‍රජන් මෙතන තියෙනවා මේම මේම අල්ලගෙනකොට මෙතන තමයි එන්නේ එහෙනම් H මේක මේ විදිහට තියෙනවා හරි දෙන් බලන්න 1යි මේ පළවෙනි සහ 6 මේ මේව දෙන්නම බලමු හරිද 1යි 6 හයිඩ්‍රජන්ට පල්ලෙය තියෙනවා හයිඩ්‍රජන් මේක උඩ තියෙනවා එහෙනම් ට්‍රාන්ස් හරි දෙවෙනි එක බලමු අර 1 4 ඒක පළවෙනි අනිතක 4 කී මෙතන තියෙන්නේ හයිඩ්‍රජන් බලන්න හයිඩ්‍රජන් උඩට පල්ලෙය තමයි Me තියෙනවා ඒ විදිහට හයිඩ්‍රජන්ට පල්ලෙය තමයි Me තියෙනවා එහෙනම් මෙතන cis දැන් මේක දෙන්නම මාරු වෙනවා ඊට අමතරව බලන්න අර 4 and 6 එක බලන්න එක 4 එක තියෙන 6 එක හයිඩ්‍රජන්ට උඩ තියෙන Me ඉද පල්ලෙය තියෙනවා එහෙමනම් මෙතන ට්‍රාන්ස් වෙනවා ඒම බලනකොට මේම එකයි හරි නමුත් මේමයි මේමයි මේ සෝඩ සෝඩ දෙකම මොනද වෙන්නේ මාරු වෙලා තියෙනවා ඒම ඒම ඒ හේතුවෙන් මේම එනටියෝමස් මේ අර ලක්ෂණයට නැතුව මේම අපිට දෙන්නේ ඩයස්ටියෝමස් තමයි වෙන්නේ හරි ඩයස්ටියෝමස් ආවා නම් අපි කෙලීම කියන්න පුළුවන් ඒක ඩයස්ටියෝමස් නැතු නැත්තම් අපි කියන්න පුළුවන් ජියෝමෙට්‍රිකල් ඇයිසෝමස් ඒ වචනයත් පාවිච්චි කරන්න බෑ ජියෝමෙට්‍රිකල් මෙඩිකල් ඇයිසෝමස් කියලා ඒ වචනයත් පාවිච්චි කරන්න පුළුවන් හරිද නැතුව ඒක ට්‍රාන්ස් සිස් එකේ පාවිච්චි කරන්න ජියෝමෙට්‍රිකල් නැත්තම් මේ වචනයත් පාවිච්චි කරන්න පුළුවන් සමහර එන කන්ෆර්මේෂනල් ඒක දෙන්නම කන්ෆර්මේෂනල් නේ කන්ෆර්මේෂනල් ඇයිසෝමස් කියලා පාවිච්චි කරන්න පුළුවන් මේ දෙන්නම කන්ෆර්මේෂන් ඇයිසෝමස් කියලා වාචික කරන්න පුළුවන්. හරිනේ. අර තව අපි මේ අර අනිත් වීඩියෝ වල මේ සම්බන්ධයෙන් පොඩ්ඩක් ඉහළට මම පැහැදිලි කියන්නම්. මේ වීඩියෝව subscribe කරන්න. subscribe කරන්න. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் என்றால் கன்ஃபிகரேஷனல் ஐசோமஸ் தான் பார்க்க போறோம் ஐசோமஸ் பார்க்க போறோம் கன்ஃபிகரேஷனல் ஐசோமஸ் தான் நாம பார்க்க போறோம் சரி அப்ப கன்ஃபிகரேஷனல் ஐசோமஸ் என்றால் என்ன அப்படினு பார்த்தோம்னா இதுக்குள்ள ரெண்டு ஐசோமஸ் இருக்கு ஒன்று வந்து எனட்டியோமஸ் என்று சொல்லுவோம் ஒன்று வந்து எனட்டியோமஸ் என்று சொல்லுவோம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் டயசியோமஸ் என்று சொல்லுவோம் ரெண்டு இருக்கும் இப்போ இதில் இயல்பை பார்த்தோம்னா எனட்டியோமஸும் டயசியோமஸும் ஒரு ஐசோமஸுக்குள்ளே இருக்கிறபடி ஐசோமஸில் இருக்கிற முழு இயல்புகளும் இருக்கும் இல்லை ஒரு சின்ன இயல்பு மட்டும் மாற்றமாக இருக்கும் ஒன்றே ஒன்று என்னென்று சொல்லிட்டேன்னா டயசியோமஸுக்கும் எனட்டியோமஸுக்கும் உண்டில் இல்லை டயசியோமஸ் என்ன செய்யும்னு சொல்லி சொன்னால் டிஃபர் பண்ணுறது எதில் என்ன சொல்லி சொன்னால் டிஃபர் டு த ரொட்டேட்டிங் ரொட்டேட்டிங் த பிளான் டிஃபர் டு த ரொட்டேட்டிங் த பிளான் போலரைஸ்ட் லைட் ஒன்லி அப்போ அது என்ன ஒரு இது இதை கருத்து என்ன ஆப்டிக்கல் ஆக்டிவ் ஆப்டிக்கலாக ஆக்டிவ் பண்ணும் அதை ரொட்டேட் பண்ணும் இது அவ்வளோதான் இப்போ இது என்ன செய்யும் டயசியோமஸ் டயசியோமஸ் வந்து இதை செய்யாது இட் டஸ் நாட் ரொட்டேட் த rotate the plan polarized light அப்ப இதர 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 சாரம்சம் என்னமா சொல்லலாம் இதெண்டா ஆப்டிக்கல் இன்ஆக்டிவ் ஆப்டிக்கல் இன்ஆக்டிவ் ஆ இருக்கும் இது சரி அப்படி இருக்கும்போது இதை நாங்க இன்னும் கணக்க பெயர்களோட இதை ஒப்பிடலாம் உதாரணமா இது எப்படி இருக்கும்னு சொன்னால் கன்ஃபர்மேஷன் ஐசோமஸ்ன்னு சொல்லுவோம் தானே ஜியோமெட்ரிக் ஐசோமஸ்
அதுவும் இதே இயல்பில் தான் காட்டக்கூடியமாக இருக்கும். அதுகளும் இதே இயல்பில் தான் இருக்கும். ஆகவே நாங்கள் இதை அப்படியான பேர்லையும் இதை அழைக்கக்கூடிய மாதிரி இருக்கும், ஐசோமராக இருக்கும். அல்லது போனால் அதைத்தான் நாங்கள் பொதுவாக குறைஞ்ச பேர்களை பார்க்கிறோம், நாங்கள் ஜியோமெட்ரிக்கல் ஐசோமெசன் சொல்லலாம். இது ஜியோமெட்ரிக்கல் மெட்ரிக்கல் ஐசோமெசன் சொல்லலாம். இந்த பேர் கொஞ்சம் பார்க்கிற குறைவு, ஆனால் இருந்தாலும் எக்ஸாமில் சில பேர்கள் வாரத்துக்கு அதைத்தான் நாங்கள் என்ன சொல்கிறோம், சிஸ்ன்னு சொல்கிறோம், அல்லாட்டி ட்ரான்ஸ்ன்னு சொல்லுவோம். இல்லைண்ணே, நாங்கள் முதல்ல ரெண்டு மூணு வீடியோ இருக்குது, நீங்கள் என்னுடைய இதில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது கொஞ்சம் விளங்கும், சிஸ்ன்னா என்ன, ட்ரான்ஸ்ன்னா என்னன்னு சொல்லி. இப்போ இருக்கிறதுல இப்போ நான் இப்போ சில உதாரணங்கள், அதாவது கடந்த காலங்களில் வந்த பேப்பரில் இருந்த உதாரணங்களை தான் எடுத்து நான் இதில் உங்களுக்கு விளங்கப்படுத்தணும். இப்போ எனட்டியோமஸுக்குரிய ஒரு எக்ஸாம்பிள்ஸாக காட்ட போகிறேன். அது பேப்பரில் வந்த கேள்வியில் தான் நான் இதில் எடுத்து உங்களுக்கு காட்டி கொண்டு வர போகிறேன், சொல்ல போகிறேன். அப்படி இல்லை டபுள் போன், இதில் வந்து 2016 2017 வந்த பேப்பர் நினைக்கிறேன், அதில் இருக்குது எப்படி அதில் எப்படி ஐடென்டிஃபை பண்ணப்பட்டது என்றதுக்கு தான் இதில் நான் செஞ்சுக்காரன். அப்புறம் பேப்பர் நாங்கள் செய்வேன், அப்போ உங்களுக்கு இதில் விளங்கி கொள்ளவும் இருக்கும். ரெண்டு ஸ்ட்ரக்சர் இப்படி தந்திருந்தவங்க, அதில் இப்படி ரெண்டு ஸ்ட்ரக்சரும் போட்டிருந்தது, CH2OHம் இதில் OH இல்லை H இல்லை CH2 போட்டிருந்தாங்க. அப்போ நாங்கள் இதை ஐடென்டிஃபை பண்ணும்போது எனட்டிவ் முறை ஐடென்டிஃபை பண்ணோம். காரணம் என்னன்னா இதில் மிரர் பிளான் மாதிரியே இருக்கும், நீங்கள் மிரரை வச்சிங்கன்னு சொல்லிட்டுன்னா. ஸோ மிரருக்கு ஒரு ஆக்டிவ் உண்டு, இது காட்டும், இப்படி காட்டும்போது இதில் இமேஜாக தான் இது இருக்க போகுது. அப்போ இது ரெண்டுமே என்னவாக இருக்கும், எனட்டிவமஸாக இருக்கும். சரியா, ரைட். அடுத்து இன்னொரு எனட்டிவமஸ் ஒரு சின்ன உதாரணத்தை பார்ப்போம். இதுவும் அதே கேள்வியில் அந்த அதே பேப்பரில் வந்த ஒரு கேள்வி தான். இப்படி ஒரு ஸ்ட்ரக்சர், இங்கே சைக்ளோபெண்டேன்னு சொல்லி நாங்கள் பார்க்குறது. அப்புறம் நாங்கள் ஒன்று பண்ணாத இருக்கா, எக்ஸாம் பேப்பர் செய்யும்போது கொஞ்சம் விரிவாகவும் நான் இப்போ இதை இதுக்கு மட்டும்தான் காட்டுறேன். இப்படி ஒரு அமைப்பில் இருக்குது. ஸோ இதில் ஒரு OH, இதில் ஒரு OH இருந்தது, இதில் ஒரு OH, இதே இதே ஸ்ட்ரக்சருக்கு வந்து இங்கே ஹெச், இங்கேஓ, அதுக்கு பிறகு அதே மாதிரி இதுவும் ஓ, இதுவும் ஹெச்ன்னு போட்டு இதுவும் ஓஹெச்ன்னு போட்டுவாங்க. அப்போ இதை நாங்கள் ஒரு மிரர் ஒன்று இதுக்குள்ளே வச்ச மாதிரி வச்சோம்னு சொல்லிட்டோம்னா, அப்போ இதில் மிரர் இமேஜ் மாதிரியே இருக்கும். ஆகவே இது ரெண்டும் எனட்டிவமஸாக இருக்கும் இருக்கும். சரி, அப்போ இதில் ஒரு உதாரணம் உண்டு, டயசியோமஸுக்கு ஒரு உதாரணத்தை பார்ப்போம். டயசியோமஸுக்குள்ள ஒரு டயசியோமஸுக்கு ஒரு உதாரணத்தை பார்ப்போம். டயசியோமஸுக்கு ஒரு உதாரணம் இப்படி ஒரு, அதுவும் அதே பேப்பரில் வந்த கேள்வியை தான் இப்போ இதில் செஞ்சு காட்ட போகிறேன். அந்த ஸ்ட்ரக்சர் தான் இப்படி வந்த ஸ்ட்ரக்சர் தான், வேற ஒன்றும் இல்லை, வந்த ஸ்ட்ரக்சருக்குரிய இதுதான் செஞ்சு காட்ட போகிறேன். சரி, இதில் மேலே பார்த்தோம்னா இந்த கார்பனில் வந்து இதில் ஒரு எம்இ, இதில் ஒரு மீடியல் குரூப். அடுத்தது பார்த்தோம்னு சொன்னால் இதில் ஒரு மீடியல் குரூப் இருந்தது, அதே மாதிரி இதில் ஒரு மீடியல் குரூப், இதில் ஒரு மீடியல் குரூப். அடுத்தது பார்த்தோம்னு சொன்னால் இதில் ஒரு மீடியல் குரூப். சரி, இப்போ இதை நாங்கள் கண்டுபிடிக்கணும், இது டயசியோமஸா எனட்டியோமஸ்ன்ற இந்த பேப்பரில் கண்டுபிடிக்கணும். அப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னு சொன்னால், இதான் எங்களோட வழி. ஒரு முதல்ல பார்ப்போம் வந்து இதில் சிஸ்ட்ரான்ஸ் எதுவும் இருக்காண்டு கண்டுபிடிக்கிறது எப்படின்னு பார்க்கணும். முதலாவது இப்போ கார்பனுக்கு முதல்ல நம்பர்ஸை போடுவோம். உதாரணமாக நாங்கள் இதுக்கு 1, 2, 3, 4, 5 போட்டாச்சு, சாரி 5, 6 போட்டாச்சு. இப்போ ஃபஸ்ட்டாக 2 கார்பனை நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கணும். அதை ஒப்பிட்டு பார்த்தா சிஸ்டா ட்ரான்ஸான்னு கண்டுபிடிக்கும். இதுக்கு தனி ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன், எப்படி இந்த மாதிரியான அதாவது ஸ்ட்ரக்சருக்கு வந்து இது கண்டுபிடிக்கணும்னு சொல்லி, அதாவது சிஸ்ட்ரான்ஸ் கண்டுபிடிக்கணும். அப்போ அந்த அடிப்படையில் இதை பார்த்தோம்னா, நான் இதுக்கு இது எக்ஸியல் பொயின்னு சொல்லுவோம், இந்த மாதிரி பையன், இது கீழே இருக்கிற பையனை வந்து இக்குட்டோரியல் பையனு சொல்லுவோம். இப்போ இதில் வந்து என்ன செய்யும், 6வது கார்பனையும் நான் 6வது கார்பனையும் நான் இதை ஒப்பிட்டு எடுக்கிறேன். என்ன ரெண்டு தான் மீதியல் குரூப் இருக்குது, 1,6 நான் ஒப்பிட்டு பார்க்குறேன். பார்க்கும்போது ஹைட்ரஜன் இதில் இதுலேயும் வந்து பார்த்தா ஹைட்ரஜன் இருக்கு இக்குட்டோரியலில். சரி, இது ஹைட்ரஜனுக்கு இது என்ன செய்யும், மீதியல் மேலே இருக்குது, இங்கே ஹைட்ரஜனுக்கு கீழே இருக்குது. அப்போ இது வந்து என்ன இருக்கும், ட்ரான்ஸ் சொல்லுவோம். வித்தியாசம் இருந்ததுன்னா ட்ரான்ஸ், ஒரே மாதிரி ரெண்டுமே இருந்துன்னு சொன்னால் சிஸ்டர்னு சொல்லிடுவோம். இப்போ இது மேலே இருக்குது, பார்த்தா இது கீழே இருக்குது. சரியா, அப்போ 1, 6 இந்த இதில் வந்து ட்ரான்ஸில் இருக்குது. புறவாபம் இது 1, இங்கே இருக்குது 4, என்ன வித்தியாசமான குரூப் வந்து 2 தான்.
அப்ப இதுல பார்க்கும்போது இதுல பாருங்க இதுலயும் எச் என்று போடுவோம். இப்படிதான் போடுறது. அதை நீங்க தனி ஒரு வீடியோ என்று நீங்க உள்ள பாத்தீங்கன்னா தெரியும். இதுல போட் மாடல் மற்றது இந்த ஸ்ட்ரக்சர் மாடல்லாம் இப்படி மாறுதுன்னு பாக்குறதுக்கு. ரைட், இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா இது ஹைட்ரசனுக்கு கீழே இருக்கு மீட்டைல், இங்க ஹைட்ரசனுக்கு மேலே இருக்கு. அப்ப இது டிரான்ஸ். பிறகு என்ன செய்யும், இதுவும் பார்த்தாச்சு இதுவும் பார்த்தாச்சு. அப்ப இது ரெண்டையும் பார்ப்போம். அப்ப நாலு மாறும் ரெண்டு பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா, இதுல பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இது ஹைட்ரசனுக்கு மேலே இருக்கு, இதே மாதிரி ஹைட்ரசன் மேலே இருக்கு. அப்போ ரெண்டும் என்ன சிஸ்ல இருக்கு. சரி, அடுத்த ஸ்ட்ரக்சர் எடுப்போம். இதுல அடுத்த ஸ்ட்ரக்சர்லையும் இதே மாதிரி நம்பர்ஸை போட்டுக்கொள்வோம். அப்ப இது கொண்டு இதுக்கு ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு. இப்ப நான் முதல்ல இதுக்கு எடுத்த மாதிரி ஒன்றுக்கும் ஆறுக்கும் எடுக்க போறேன். அதைத்தான் ஒப்பிட்டு பார்க்கணும். ஒன்று ஆறும் இங்க இருக்குது. ஆகவே இது எக்ஸுவல் பாயிண்ட்ல எச்சிருக்குது. இது கீழே வந்து இந்த எக்ஸுவல் பாயிண்ட்ல இங்க எச்சிருக்கு. அப்ப இந்த ஐதரசனுக்கு கீழே இருக்கு, இந்த அரசு மேல இருக்கு. அப்ப இது என்னவா இருக்கு, டிரான்ஸ்ல இருக்குது. அப்புறம் அடுத்த பார்ப்போம், ஒன்றும் நாளையும் நான் ஒப்பிட்டு பார்க்க போறேன். ஒன்றுக்கு இங்க நாலு இருக்கு. அப்ப இதுல ஐதரசன் இருக்க போகுது. இதுக்கு இதுக்கு மேல இருக்கு. அப்ப இதுக்கு கீழே இருக்கு, இதுக்கு இது ஐதரசனுக்கு கீழே இருக்கு. இங்க பார்ப்போம், இது கீழேயும் இருக்கு, இதுக்கு கீழே தான் இருக்கு. ஆக இதை ரெண்டும் பார்த்தோம்னா இது சிஸ்டில இருக்குன்னு அர்த்தம். இப்போ இங்க அடுத்த பாருங்க, நாலுக்கும் ஆறையும் ஒப்பிட்டு பார்க்க போறேன். நாலு இருக்கு, இங்க இருக்கு, ஆறு இருக்கு. அப்ப ஐதரசன் இது கீழே இருக்குது, இது ஐதரசனுக்கு மேல இருக்கு. ஆகவே என்ன இருக்கும், டிரான்ஸா இருக்கும். அப்ப இதுல எது ஒன்று மாறி இருந்தாலும் நாங்க என்ன செய்ய இயலாது, இதை ரெண்டுமே இனேட்டிவோமஸ் என்று சொல்ல இயலாது. பாருங்க, இது டிரான்ஸ், இந்த இதுலயும் டிரான்ஸ், இவர் சரி. ஆனா இது டிரான்ஸ், இது சிஸ் ஆயிட்டு, இது சிஸ், இது டிரான்ஸ் ஆயிட்டு. சோ அப்ப இது ரெண்டுமே என்னவா இருக்கும், டயசியோமஸா இருக்கும். ஓ அல்லது ஜியோமெட்ரிக்கல், ஜியோமெட்ரிக்கல் அல்லது ஜியோமெட்ரிக்கல் ஐசோமர்ஸ்னு சொல்லலாம். இது ஜியோமெட்ரிக்கல் என்ன, சிஸ் டிரான்ஸ் இருக்கு தானே, ஜியோமெட்ரிக்கல் ஐசோமர்ஸ்னு சொல்லலாம். அடுத்து அதை விட இன்னொரு பேரும் சொல்லலாம், என்ன, கன்ஃபர்மேஷனல் ஐசோமர்ஸ்னு சொல்லலாம். சில நேரம் இந்த வேர்டுகளில் வந்து எக்ஸாம்ல இந்த வேர்டுகள் எல்லாத்துலையும் கேட்கலாம். இது மூன்றுமே ஒரேயாக்கள் தான், கன்ஃபர்மேஷனல் ஐசோமர்ஸ்னும் இதை சொல்லலாம். அப்ப இது இந்த உதாரணம் என்ற டைம் காணாதபடியா நான் இப்படி போடுறேன். பிறகு இன்னொரு வீடியோவில் இதை நான் உங்களுக்கு தனியாக கேள்வி பேப்பர் செய்யும்போது உங்களுக்கு இதை என்னென்னு சொல்லி காட்டுறேன். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.